அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் 20,000 இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய ராமாயண காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3 அயோத்தி பருவம், காலம் 7 இறந்த காலம். நலமுடன் நீ வந்து எம்மை கண்டதனால் எங்களது துன்பங்கள் யாவும் விலக வைத்தாய் மகனே என்று முனிச்சிறுவனின் தந்தை கூறுதல். பாடல் எண் 705. நல்ல வேளை மகனே நீ நலமுடனே வந்தனையே, அல்லல் இனி இல்லை எங்கள் அல்லலையும் கொன்றனையே, எல்லையில்லா இன்பிரை போல் எம்மை அன்பால் வென்றனையே, தொல்லையெல்லாம் போக்கும் அறத் தோற்றமென்றே நின்றனையே. இதுவே 705வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். நல்ல வேளை மகனே நீ நலமுடனே வந்தனையே என்ற முதல் வரிக்கான விளக்கம், துன்பப்பட்டு கொண்டிருப்போருக்கு நல்ல நேரம் வந்தால் அவர்களுடைய துன்பங்கள் யாவும் உடனே விலகி விடுவது போலவே, நீ திரும்பி வருவதற்கு தாமதம் நேர்ந்ததால் உள்ளத்திலே துன்பம் அடைந்து கொண்டிருந்த எங்களுடைய துன்பங்கள் யாவையும் விலக்குவது போலவே நல்ல நேரம் தோன்றி வந்ததால் நீ எங்களை காண்பதற்காக மீண்டும் திரும்பி வந்துள்ளாய் மகனே. அல்லல் இனி இல்லை எங்கள் அல்லலையும் கொண்டனையே. அவ்வாறு நீ திரும்பி வந்த காரணத்தால் இனிமேல் எங்களை வாட்டி வந்த துன்பங்கள் எதுவும் எங்களை அணுகாது. எங்களுடைய துன்பங்கள் யாவும் தீர்ந்து விட்டன. ஏனென்றால் அந்த துன்பங்கள் யாவையும் உன் வருகையினால் காணாமல் போக வைத்து விட்டாய், மறைய வைத்து விட்டாய் மகனே. எல்லையில்லா இன்பிரை போல் எம்மை அன்பால் வென்றனையே. இறைவன் எல்லைகளுக்கு அப்பாற்பட்டவன். அவ்வாறு எல்லைகளுக்கு அப்பாற்பட்ட இறைவனானவன் இன்பங்களை உயிர்களுக்கு வழங்குவது போலவே உன்னுடைய அன்பினால், உன்னுடைய எல்லையில்லாத அன்பினால் எங்களுடைய இதயங்களை நீ வென்று விட்டாய் அன்பிற்குரிய மகனே. தொல்லையெல்லாம் போக்கும் அறத் தோற்றம் என்றே நின்றனையே. எங்களுடைய துன்பங்கள் யாவையும் போக்குகின்ற அறம் போலவே, அறத்தின் தோற்றம் போலவே நீ எங்கள் எதிரே வந்து நிற்கின்றாய் மகனே என்று அந்த முனிச்சிறுவனின் பெற்றோர் தயரத மன்னனிடம் கூறினர். இதுவே 705வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 706வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.